told your friend you're not okay? And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to grey as you fade away, as you fade away. Yeah, I'm about to fade away, cause every time I wake up I feel like it's Monday. Something's going. ஹலோ வணக்கம் மக்களே, வெல்கம் டு மை சேனல். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தாரில் இருக்கிற கொர்னிஷில் வந்திருக்கோம். கொர்னிஷில் வந்துட்டு இப்போ ஈவினிங் டைமில் வந்திருக்கோம். வந்துட்டு நம்ம இன்றைக்கி இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த இடத்த உங்களுக்கு கொர்னிஷ், அதாவது கொர்னிஷில் வந்து பெரிய பெரிய பில்டிங்கள் இருக்குது, நல்ல மெரினா பீச் இருக்குது. ஸோ ஒரு மெரினான்னு சொல்லிட்டு நல்ல பீச் இருக்குது. இந்த பீச்சில் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன் இன்றைக்கி. எனக்கு ஆப்போசிட்டில் அந்த சைடில் ஒரு இடம் ஒன்று இருக்குன்னா அதை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது. ராட்சத டோல்ஃபின் பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இது இந்த பெரிய டோல்ஃபின் இங்கே பாருங்கள். அந்த சைடில் உங்களுக்கு தெரியுதா, சூரியன் வந்து சன்செட் ஆகுது. செம்ம சீன் சிறப்பாக அமைஞ்சிருக்கு இந்த வீடியோவில். பெரிய டோல்ஃபினில் வந்துட்டு கையால் அதை தூக்கி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்குது. கடல் அலை வருது, கையால் தூக்கி பிடிக்கிற மாதிரி. இது இந்த ஆடுறது ஏதோ ஒரு வேறு லெவலில் இருக்குது. சரி, அப்படியே நம்ம இந்த சைடு பார்த்திங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், வண்டியெல்லாம் எவ்வளோ போய்கிட்டு இருக்குது. நம்ம இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி தான் பீச்சுக்கு போகிறோம். அங்கே சைடில் போனோம்னு சொன்னால் போட்டெல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த போட்டில் போகிறோன்னு சொன்னால் நம்ம காசு பே பண்ணி தான் போகணும். முன்னாடி 10 ரியால் அப்படி இருந்தது. இந்த டைமில் இப்போ எவ்வளோ இருக்குது எனக்கு தெரியலை. நம்ம இங்கே போயிட்டு நம்ம என்கொயர் பண்ணிவிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ரெண்டோட வந்தேன். இப்போ இங்கே வந்து ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி அவங்க வந்து நம்ம ஃப்ரெண்ட் எடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட் எடுத்துகிட்டு வந்து அவங்க ஃபோட்டோ எடுக்கணுமென்று சொல்லி ஒரு ஷோ ஒன்று போகுது. ஷோ இங்கே தான், இங்கே 2 பேரும் தான். இவர் நம்ம ஃப்ரெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வரேன்னு சொன்னால் அந்த சைடில் அதாவது இந்த இருக்குது அம்ப்ரெல்லா பார்க். அந்த அம்ப்ரெல்லா பார்க்குக்கு அடுத்தது வந்து கொர்னிச் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் வந்தாலே இங்கே நம்ம கொர்னிச்சுக்கு வர முடியும். ஸோ இது வந்து ஈஸி வே. நம்மளுக்கு ஒரு 10 ரியால் தான் பே பண்ணி இங்கே ஈக்கிற இடத்துல வந்து ஒரு 10 ரியால் பே பண்ணால் மெட்ரோவில் இங்கே நம்ம வரலாம். வந்துட்டு இந்த அம்ப்ரெல்லா பார்க் மூலம் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் சப்பே இருக்குது. நீங்கள் சப்பேயை க்ராஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பீச்சுக்கு போகலாம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய டொய்ஸ் இருக்குது, டொய்யெல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன், அந்த சைட் போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம இப்போ இந்த ரோட்டை தான் க்ராஸ் பண்ணி போகணும். பாருங்கள், ஈச்ச மரத்தை பார்த்தீங்களா? ஈச்ச மரத்தில் ஈச்சம்பழம் இருக்குது. இந்த ஈச்சம்பழம் உங்களுக்கு தெரியுதா? இப்போ தான் அந்த ஈச்சம்பழம்னா காய்ச்சி அதில் ஒரு மஞ்சள் பழம் ஒன்று தெரியுது எனக்கு. வீடியோவில் சரியாக தெரியுமா தெரியலை. பாருங்கள், ஈச்ச மரம். அந்த இங்கே போட்டுக்க ஸ்ட்ரீட் லைட்லாம் பாருங்கள். ரோட்டில் இருக்கிற லைட்லாம் வந்து இந்த ஈச்ச மரத்தோட இந்த இலையோட ஷேப்பில் அந்த லைட்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நான் இப்போ இதை க்ரோஸ் பண்ணி தான் இப்போ போகிறோம். வாகனம் வராது. அஜய் ரைட், நம்ம இப்போ ரோட்டை க்ராஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்து சிக்னல் ஆஃப் ஆகிட்டு. ஸோ நம்ம ரோட்டை க்ராஸ் பண்ணிவிட்டு போவோம். இந்த சைடில் வந்து ஆப்போசிட் சைடில் எத்தனை ரக்குன்னு பார்த்தீங்களா? 1 2 3 4 ரக்கு இருக்குது. ஸோ நம்ம இந்த இதெல்லாம் இப்போ போகிறோம். இதை பாருங்கள், நான் சொன்ன அந்த ஒவ்வொரு ஸ்ட்ரீட் லைட்டும் வந்து ஈச்ச மரத்தை இலையில் இருக்குது. இதுதான் நீங்கள் பெஸ்ட்டுக்கு என்ட்ரு ஆகிற கொர்னிச்சுக்கு என்ட்ரு ஆகிற ரோட்டு இதுதான். இப்போ இதில் வண்டி எல்லாம் வருது. ஸோ இந்த காரை விட்டுட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணும். என்னென்னு சொன்னால் அது 120 ஸ்பீடில் வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோ ஸ்பீடில் அப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணும். ஆஜி ரொம்ப வேகமாக போனால் தான் இது ஆக்சிடென்ட் பண்ணாமல் இருக்கலாம். ஓகே, இந்த மாதிரி யாரும் க்ராஸ் பண்ணிவிடாங்க, சரியில்லை இது. ஸோ அந்த சைடில் இருக்குது சப்பே. ஏன்னா இது நம்மளுக்கு ஈஸி இந்த சப்பேயால் போகிறது. நம்ம இதால் போயிட்டு அப்படி வருவோம். பார்த்தீங்களா கொர்னிச் அப்படிங்கிட்டு. ஏன்னா இதில் இந்த இப்போ நான் கோஃப்ரோ கேமராவில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்குது. பட் இதில் வந்து நான் மைக் யூஸ் பண்ணல. ஸோ அதனால் வீடியோவில் எப்படி காற்று சத்தம் அப்படி வரும் மாதிரி அது ஒரு நேச்சுரல் ஃபீலிங் நம்மளுக்கு வரணும். ஸோ அதனால தான் நான் இதில் மைக் யூஸ் பண்ணாமல் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டு ஃபோட்டோ ஷூட்டாக முடிச்சுக்கிட்டு காட்டு டயர்டாக வராரு. நிறைய வெரைட்டியில் ஒரு ஷூட் பண்ணி
ஓ ஒவ்வொரு பில்டிங்கில் பார்த்தீங்களா நிறைய பில்டிங். நான் முன்னாடி இங்கே கத்தாருக்கு வரும்போது ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னாடி இந்த அளவுக்குலாம் பில்டிங் இல்லை. இப்போ நிறைய பில்டிங் வந்துட்டு அந்த சைடில் தெரிகிறது உங்களுக்கு தெரியுமா தெரியல. வீட்டில் செரட்டன் ஹோட்டல் டே பாருங்க. ஆனால் நிறைய இந்த வேர்வை ஹியூமிடிட்டின்னு சொல்ல முடியல, ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்குது. கடல் காற்றடிக்குது. ஓ இந்த சைடில் வண்டி இருந்தால் நீங்கள் இந்த சைடில் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வாக்கிங் போகலாம். நம்ம இன்றைக்கி எந்த போட்டில் போவோம். ஸோ நம்ம நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் கூட இந்த மாதிரி பார்த்தீங்களா ஸ்கூட்டர் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரீ சின்ன ஸ்கூட்டர் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஃப்ரீ தான், இருக்கலாம். நீங்கள் காசு கொடுக்க தேவையில்லை. ஸ்கூட்டர் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் இதுக்குள்ளே எங்கே சரி போகிறேன்னு சொன்னால் நீங்கள் எப்படி பண்ணலாம் பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா கொர்னிஷ் பீச். ஆனால் இதை இப்போ வந்து என்னென்னு சொன்னால் இந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப் நடந்துச்சுல்ல 2022 இங்கே, அதுக்கு பிறகு நிறைய டெவலப் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் முன்னாடி இந்த தரையில் இந்த மாதிரி முன்னாடி இருந்ததில்லை. ஸோ இப்போ தான் வந்து நிறைய டெவலப் பண்ணி அதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம பாருங்கள், நம்ம அந்த ஆக்சுவலாக அந்த டொல்ஃபின் வந்து அங்கேருந்து தான் இப்போ வந்தால் நம்ம இந்த ரோட்டை தான் க்ராஸ் பண்ணி வந்திருக்கோம். பாருங்கள் பீச்சை காட்டுறோம் பாருங்கள் எப்படிங்கன்னு. கடல் அலையே இல்லை இங்கே பாருங்கள். அலை இல்லாத பீச்சை பார்த்துருக்கீங்களா? அலை இல்லை. இங்கே மதியத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் கடல் தண்ணி வந்து பத்திரும், அதாவது தண்ணி நிலமட்டத்தில் இருக்கும். இப்போ ஈவினிங்கில் வரத்தால் தண்ணி வந்து அதிகமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நைட் ஆனால் தண்ணி அந்த பரப்பு கூடிடும். பார்த்தீங்க அந்த போட்டில் போகுதுல, சின்ன சின்ன போட் போகுது. இந்த சைடில் பாருங்கள், இது ஒரு ஆளோட சிம்பிள் இருக்குல்ல, ஒரு ஆளோட இது மாதிரி இருக்குது. ஏதோ பாஸ்கெட் பால் விளையாடுற மாதிரி அந்த சிம்பிள் இருக்குது. கோலத்துக்கு போடுறோமா இந்த வீடு. இப்படியே பாருங்கள் செம்மையாக இருக்குது. நான் முதல் இருந்த கொர்னிஷுக்கும் இப்போ இருக்கிற கொர்னிஷுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க. முன்னாடி இதெல்லாம் புல் தரையாக இருந்தது. இந்த தரையெல்லாம் முன்னாடி புல்லை தான் இருந்தது. இப்போ வந்து கிரனைட் மார்பிள் இட்டு செம்மையாக செஞ்சுருக்காங்க. இப்போ அங்கே நீங்கள் முன்னாடியெல்லாம் அந்த க்ராஸ் பண்ணி வரேன்னு சொன்ன ஹைவே அந்த சிக்னல் இருந்தால் நீங்கள் க்ராஸ் பண்ணி வரணும். பட் இப்போ வந்து அப்படியே ஒன்றும் இல்லை. இப்போ சப்வே இருக்குது. பட் நம்ம இப்போ ரோட்டை க்ராஸ் பண்ணி வந்துட்டோம். ஆனால் போலீஸ் கண்ட பிரச்சனை அது அப்படியே. ஆனால் வரக்கூடாது. சம்டைம்ஸ் திடீர்னு வண்டி வந்துட்டு வந்து அந்த ரோட்டோட ஸ்பீட் வந்து 120 அடிச்சுட்டு போயிடும். ஸோ ஆக்சிடென்ட் ஆகிடும். அதனால் நம்ம அதை அவாய்ட் பண்ணணும். நம்ம சப்வே யூஸ் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண்டில் போடுறாங்க, மீன் பிடிக்கிறாங்கல்ல. நம்ம அவங்ககிட்ட போய் கேட்போம் எத்தனை மீன் பிடிச்சிருக்கீங்கன்ட்டு. போய் பார்ப்போம் வாங்க எப்படின்னு. இது வந்து நம்ம லோக்கல் பீப்புள் இல்லை, மேபி பங்களாதேஷாக இருக்கும். பங்களாதேஷ் படி மாதிரி தான் இது எடுக்கிறது. இதெல்லாம் தூண்டில் போட்டு மீன் பிடிப்பாங்க. மிலா பாய் மிலா अच्छा नहीं है मच्छी ना. हाँ हाँ बहुत पानी है ना इसलिए. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதான். அதனால் தண்ணி வந்து மட்டும் அதிகமாக இருக்குது. அப்படிங்களா, தண்ணி கலக்க மாதிரி இருக்குது. தண்ணி சின்ன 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 அலை மாதிரி வந்துருக்கு. அதனால் வந்து மீன் இன்றைக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க வளமை வந்து பிடிக்கிற போல். எங்கே அப்படியே நம்ம இந்த சைடில் நடந்துட்டு போகணும்னு சொன்னால் அது இந்த சைடில் பொம்மை ஒன்றைக்கு பார்ப்போமாங்க. நம்ம அந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி வரணும்னு சொன்னால் இந்த இருக்குது சப்வே. உங்களுக்கு தெரியுதுல்ல, இந்த சப்வே வழியாக தான் நீங்கள் வரணும். இந்த சப்வே வழியாக வந்து சொன்னால் இந்த இருக்குல்ல சப்வே, அது மேலே வந்தீங்கன்னு சொன்னால் ஓகே. இதில் கூட வந்து காஃபி ஷாப் இருக்குது. இந்த ஐரு காஃபி ஷாப். இதில் வந்து நீங்கள் காஃபி கூட வாங்கிட்டு குடிக்கலாம். ஸோ நம்ம இப்போ அதை விட்டுட்டு இந்த சைடு வருவோம். இந்த சைடு வந்து சொன்னால் பாருங்கள், இதில் பொம்மை ஒன்று எங்களுக்கு காட்ட பாருங்கள். இது எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். இது ரொம்ப காலமாக இங்கே இருக்குது. இந்த பொம்மையை பார்த்தீங்களா, இந்த ஈச்ச மரத்தோட இலை மறைக்குது இல்லை, கிட்ட போய் காட்ட பாருங்கள். செம பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த சைட்லாம் போக வேண்டாது. அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க சின்ன பிள்ளையில வச்சு. ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாது. அப்படியே போயிட்டு நம்ம அந்த போட்டிங்கு போவோம். சின்ன பிள்ளைலாம் ஃபோட்டோ எடுத்துருக்கு. ஸோ
இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாடி இந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப் அந்த டைமில் வந்து ஃபுல் க்ரௌடாக ரொம்ப பிஸியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சும்மா என்ன ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்குல்ல, சூடு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து யாருமே ஆட்கள் இல்லை இன்றைக்கி. அதாவது க்ரௌட் இல்லை இன்றைக்கி. அதை தான் நான் சொல்ல வரேன் வீடியோவில். இப்போ நம்ம ட்ரை பண்ணி இந்த போட்டில் போக பார்ப்போம். இந்த போட்டில் போகிறோம் இன்றைக்கி. அந்த பார்த்தீங்களா மோட்டர் பைக் ஓட்டிகிட்டு போகிறாரு, ஸ்கூட்டர். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டில் தான் நம்ம போக போகிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் 10 ரியால் அந்த மாதிரி தான் கொடுத்தது. ஒரு குறிப்பிட்ட தூரம் நம்மளை கொண்டு போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு விடுவாங்க. ஸோ ஆட்கள் நம்ம ஒரு ஆள் 2 பேரை கொண்டு போக மாட்டாங்க. அந்த லிமிட்டுக்கு, அந்த போர்டோட லிமிட்டுக்கு ஆட்கள்லாம் இருந்தால் தான் கொண்டு போவாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் அந்த தொங்கலுக்கு போகணும்னு சொன்னால் நிறைய பேர் சம்டைம் இருக்கலாம். நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னும் தான் ஆட்கள் வரும் நைட்டில். ஏன்னா கடும் சூடாக இருக்குது. ரொம்ப வியர்வைக்கு மத்தியில் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். கடல்லாம் பார்த்தீங்களா செம்மையாக இருக்குது. நம்ம கடல் அலை இல்லாத கடலாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், பார்க்க நல்லாவே இருக்குது. அலையில் இந்த படியில் வந்து அப்படி மோதிக்கிட்டே போகுது அந்த கடல் அலை. ஸோ பார்க்க நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஃபீலிங்காகவே இருக்குது. ஏன்னா எங்கள் ஊரில் எல்லாம் வந்து கடலுக்கு பக்கத்தில் செம்மையாக இருக்கும் மேடம். ஈவினிங்லலாம் போயிட்டு இருக்கும்போது செம்ம ஃபன்னாக இருக்கும். நம்ம ஊரில் எல்லாம் கடல் அலை இருக்கும், பட் இங்கே அலை இல்லாமல் இருக்குது. இல்லை இந்த இதுக்கெல்லாம் பாருங்கள், போட்டுக்கு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க லைட்லாம் போட்டு. ஸோ நம்ம போய் கேட்டு பார்ப்போம், போமா அந்த போட்டில் போகலாமான்ட்டு. ஏன்னு சொன்னால் ஒரு அந்த போட்டில் ஆட்கள் புக்கிங்கில் இருக்குது. அந்த போட்டில் நம்ம ஒருக்கா போய் பார்ப்போம். ஸோ அந்த போட்டுக்கு தான் போய் பார்ப்பேன். ஏன்டா அங்கே பார்த்தீங்கன்னா ஆக்கெல்லாம் இருக்குல்ல, நம்மளுக்கு கேட்டு பார்த்தா போல் சம்டைம் நம்மளும் போக விடுவாங்க போல். ஏன்னா ஆக ஃபுல்லாக இது ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த போட்டில் நம்ம ஏற போகிறோம். இப்போ என்ன வீடுங்க ஏறுறோம். ஆனால் மாட்டுவாங்க சறுக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த போட்டில் வந்து இதான் போட் பாருங்கள். இந்த போட்டில் நம்ம போக போகிறது இப்போ. ஸோ டார்க்காக இருக்குல்ல, இந்த சைட்லேருந்து போது ஒரு பிரைட்னஸ் வரும். ஏன்னா அந்த சைட் தான் வந்து சன்செட் ஆகுது, கொஞ்சம் பிரைட்னஸ் ஆகிடுச்சு. இந்த சைட் டார்க்காக தெரியும். ஸோ இப்போ போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த போட்டில் நம்ம போகிறோம். இப்போ போயிட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு போகிறோம். ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து 10 ரியால் தான். ஆனால் ஃபெமிலிக்கு வந்து கூடுதல் எடுப்பாங்க. நாங்கள் 2 பேரும் வந்துடைய 20 ரியால், அதாவது 20 ரியால்ட்டாங்க. நம்ம இப்போ இந்த போட்டில் போவோம். இந்த போட்டில் உங்களை சுற்றி காட்டுறோம் பாருங்கள். எப்படி கண்டு பாருங்கள் கடல் அலையே. ஓ ஓ ஓ பெருசாக ஆளுங்க வந்து இல்லை. இப்போ ஃபெமிலி தான் இருக்குது. இப்போ இதில் என்ன கொடுமைன்னு சொன்னால், நானும் எங்கள் ஃப்ரெண்டுன்னு தான் வந்தேன். 2 பேரும் தான் வந்தேன். அப்போ 2 பேருக்கு சொன்னால் 20 ரியாலண்டா. பக்கத்தில் எங்களுக்கு பக்கத்தில் ஃபெமிலி இருக்குது. அவங்களுக்கு வந்து காசு கொஞ்சம் கூடுதலாக கவர் பண்ணி எடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் அவங்க கேட்டாங்க என்கிட்ட, நீங்கள் எவ்வளோ கொடுத்த என்ன மாதிரி பே பண்ண அப்படின்னு. நான் அவங்க ஆல்ரெடி என்ன சொல்லுது, அவங்க கேட்டால் எதுவுமே சொல்ல வேணாங்க. அப்போ இங்கே கேட்கும்போது நான் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கலாம்ல. நான் ஒரு 30 ரியால் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் கொடுத்தது 20 ரியாலான்னு 2 பேருக்கு. ஓகே, இது முடிச்சுட்டு தான் போகும்போது நம்ம காசு பே பண்ணணும். ஓகே, இப்போ போட்டு வந்து மூவ் ஆகிட்டு பாருங்கள். போட்டு வந்து மூவ் ஆகிட்டு நான் சமயக்காரன் பாருங்கள். இப்போ நம்ம கார்னிஷில் இருந்து போட்டில் போய்கிட்டு இருக்கேன். செம்மையாக இருக்குல்ல. முன்னாடியெல்லாம் இதில் நாங்கள் போகும்போது நான் இங்கே ஒரு பார்ட்டி ஒன்றுக்கு வந்தேன். என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி ஒன்று இங்கே தான் வந்தேன். இப்போ கொரோனா போட் ஒன்று ஃபயர் பண்ணி நாங்கள் போட்டால் இனி நம்மளுக்கு வந்து என்னென்னு சொன்னால் காப்பிரைட் மியூசிக் வரும். ஸோ அதனால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. நான் இதில் என்ன செய்யுது, இனி பேச மாட்டேன். வீடியோவை கட் பண்ணிக்கிறேன். நான் வீடியோ கட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்படியே காட்டுறேன். நான் அதுக்கப்புறம் இதில் வேறு மியூசிக் ஆட் பண்ணிக்குவேன். ஓகே, இங்கே அந்த சைடில் பார்த்தீங்களா, அந்த சைடில் பார்த்தீங்களா
பில்டிங் எல்லாமே வந்து இப்போ பாருங்கள் எப்படிங்கன்னு பாருங்கள். நம்ம எவ்வளோ தூரம் வந்தோம்னு பாருங்கள். இப்போ கடலில் ஆனால் போ இந்த ஒரு நிமிஷத்துல இவ்வளோ தூரம் வந்ததில்லை. எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு தலைவா? எங்கே தலைவா போய்கிட்டு இருக்கீங்க? இப்போ இது இன்றைக்கி வேறு லெவல் ஆத்தலில் இருக்க போது எப்படி இருக்கு ஆஜியா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி? முன்னாடி நீங்கள் அதே பண்ணி போயிருக்கீங்களா? இல்லை நான் இது எனக்கு வந்து செகண்ட் டைம் இருக்குது. வேறு லெவலில் இருக்கு இன்றைக்கி சிறப்பாக. ஃபைனலி வந்து நம்ம இப்போ தரையை வந்து தட்டிட்டோம். தரையை வந்து தட்டியாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நான் தரைக்கு வந்து சேம் பிளேஸுக்கு தான் வந்திருக்கோமே. சேம் பிளேஸ் தான், வேறு டிஃப்ரெண்ட் இல்லை. பாடா லைட்டை போடுறீங்க. இவ்வளோ நேரம் இருக்கும்போது லைட் இல்லை, இப்போ தான் லைட்டு போடுறானுங்க. ஐயோ என்ன கொடுமை கசல. நல்லா இருக்குல்ல வியோ. ஆனால் இதில் நம்ம கீழே இறங்கும்போது பார்க்குறேன் ஸ்லிப் ஆகுது. சும்மா சொன்ன அப்படிலாம் இங்கே தூங்க முடியாது, போலீஸால் வந்து பிடிச்சிவாங்க. அப்படிலாம் தூங்குற அலௌட் இல்லை இங்கே வந்து. ஸோ நைட்டு இந்த போர்டில் நம்ம வந்தது இப்போ தான். இப்போ நம்ம வரும்போது தான் இப்போ லைட்லாம் போட்டு, நம்ம ஏறும்போது லைட் போட இல்லைல்ல. ஏன் இப்படி செய்துட்டானுங்க? ஏன்னா எனக்கு கொஞ்சம் என் அந்த நடு இதில் போகும்போது இருட்டாகிட்டு, அப்போ நம்மளோட ஃபோட்டோ ஒன்று வீடியோ ஒன்று எடுக்க கொஞ்சம் முடியாமல் போயிட்டு. கொரோனேஷன் இன்னைக்கு கொஞ்சம் க்ரௌட் இல்லாமல் இருக்கிறேன். இன்றைக்கு சூடு அதிகம் தானே, சூடு வெயில் வேறு. அப்போ ஆட்கள் இப்போ மக்கள் வாரது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகே, நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் பெட்டர் நான் நினைக்கிறேன். ஓகே பாப்போம், இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே மக்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில். அதுக்கு பக்கத்தில் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் நம்ம போடுற வீடியோ. நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தமிழ் தான் பேசியிருக்கிறோம். உங்களோட ஆதரவு கொஞ்சம் தொடர்ந்து தாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் தமிழில் எடுத்து என்னென்னு சொன்னால் இப்போ இங்கிலீஷில் கொஞ்சம் நாள் ப்ளக் பண்ணிட்டு வந்தது சரியா வியூஸ் கிடைக்கல. ஸோ இப்போ தமிழில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் அதிகமாக தேவை. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கத்தாரில் வேறு ஏதாவது இடம் உங்களுக்கு வேறு காட்டணும்னு சொன்னால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எங்கே போய் காட்டணுமோ. ஸோ உங்களுக்காக நம்ம சுற்றி காட்டுறோம். டைமை பாருங்கள், இப்போ டைம் ஆகிட்டு. ஸோ நம்ம இனி போகிற கட்டம் தான். ஓகே பாய், தொடர்ந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய் பாய்.